Hello குட்டீஸ், டிடி லிட்டில் கிடோ நர்சரி ரைம்ஸ் அண்ட் ஸ்டோரீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆடலாம் பாடலாம் புதிய விஷயங்களை கற்கலாம். ஒரு அழகான பசுமையான காட்டில் பல விலங்குகளும் பறவைகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் சிங்கம் ராஜா எல்லாரையும் கூப்பிட்டு, நாம் காட்டில் ஒரு பெரிய திருவிழா கொண்டாடலாம் என்றார். அதை கேட்டதும் எல்லோரும் உற்சாகமாக தியாராக தொடங்கினார்கள். புலி சொன்னது, நான் பாதுகாப்பு வேலை பார்க்கிறேன். வரிக்குதிரை சொன்னது, நான் வண்ண வண்ண மலர்களால் பாதையை அலங்கரிக்கிறேன். கங்காரு சொன்னது, நான் குதித்து குதித்து குழந்தைகளுக்கு விளையாட்டு நடத்துகிறேன். அணில் சொன்னது, நாம் பருப்பு விதைகள் எல்லாம் சேகரித்து வைக்கிறேன். முயல் சொன்னது, நான் வேகமாக ஓடி எல்லாருக்கும் அழைப்பை சொல்லுகிறேன். யானை சொன்னது, நான் பெரிய மரக்கிளைகளால் அழகான மேடை கட்டுகிறேன். குரங்கு சொன்னது, நான் பழங்களால் அலங்காரம் செய்கிறேன். கரடி சொன்னது, நான் தேன் மற்றும் இனி உணவு கொண்டு வருகிறேன். மான் சொன்னது, நான் நடனமாடுகிறேன். பறவைகளும் தயாராகின. கிளி சொன்னது, நான் இனிமையான பாடல்கள் பாடுகிறேன். மயில் சொன்னது, நான் என் அழகான இறகுகளை விரித்து நடனமாடுகிறேன். கழுகு சொன்னது, நான் வானத்தில் பறந்து மேலிருந்து திருவிழாவை கவனிக்கிறேன். வாத்து சொன்னது, நான் குளத்தில் நீந்தி நீர் விளையாட்டு நடத்துகிறேன். சிட்டுக்குருவி சொன்னது, நான் இனிமையான சின்ன சின்ன பாடல்கள் பாடுகிறேன். ஃப்ளமிங்கோ சொன்னது, நான் ஒரு காலில் நின்று அழகான நடனம் ஆடுகிறேன். அனைத்து விலங்குகளும் சேர்ந்து வேலைகளை செய்தன. சில நாள்களுக்கு காடு முழுவதும் மலர்கள், இலைகள், பழங்கள் வைத்து அழகாக அலங்கரிக்கப்பட்டது. திருவிழா நாளும் வந்தது. விலங்குகள் எல்லாம் சேர்ந்து வண்ண மலர்களை தூவி மகிழ்ந்தன. யானை தன் தும்பிக்கையால் தண்ணீர் தெளித்து குளிர்ச்சியான சூழலை உருவாக்கியது. குரங்கு மரத்திற்கு மரம் தாண்டி சாகசம் செய்து அனைவரையும் சிரிக்க வைத்தது. மயில் தனது நண்பர்களுடன் சேர்த்து குழு நடனமாடியது. சிட்டுக்குருவிகள் எல்லாம் சேர்ந்து இனிமையான குழு பாடல் பாடின. வாத்து குளத்தில் நீர் விளையாட்டு போட்டி நடத்த. கங்காரு குதிப்பு போட்டி வைத்து எல்லாரையும் உற்சாகப்படுத்தியது. முயல் சிறிய விலங்குகள்
மண்ணில் சேகரித்த உணவுகளை எல்லாருக்கும் சமமாக பகிர்ந்தது. சூரியன் மறைய தொடங்கிய போது காடு முழுவதும் மின்மினி பூச்சிகள் பறந்து விளக்குகள் போல ஒளிர்ந்தன. அனைத்து விலங்குகளும் சேர்ந்து நட்பு வலயம் அமைத்து பாடின. காட்டில் இன்று திருவிழா, பாடி ஆடி மகிழ்ந்திடுவோம். நான் எல்லாரும் வந்தர்கள், ஒற்றுமையாக இருந்திடுவோம். அப்போது சிங்கம் சொன்னது, ஒற்றுமையாக இருந்தால் நம்மால் பெரிய விஷயங்களையும் செய்ய முடியும். எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியாக கைத்தட்டின. அந்த நாள் காட்டில் மகிழ்ச்சியும் நட்பும் நிரம்பிய மறக்க முடியாத நாளாடு பாடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம் குட்டீஸ். பை பை.